நான் உங்கள் டாக்டர் மொனாலிசா ஜான். 1 year of YouTube journey. Thank you for all my subscribers and a big salute to you all. இந்த இயர் உங்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனோட காத்துட்டு இருக்கேன். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வின்டர் காஃப். எங்க திரும்பினாலும் இருமல் சத்தம் தாங்க கேட்குது. ஸோ இந்த மாதிரி படுத்த உடனே குத்திட்டு ஒரு இருமல் வரும் இல்லையா, ட்ரை காஃப்னு சொல்லுவாங்க. சிரிச்சா பேசினா லை டவுன் பண்ணோன்னே ஒரு காஃப் வரும். அதுக்கு ட்ராசரா அப்படிங்கிற ஹோமியோபதிக் ரெமடி நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆஸ்மேட்டிக் காஃபாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஆர்சனிகம் ஆல்பம் மறந்துடாதீங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரெமடி. ஆஸ்மேட்டிக் காஃபாக இருந்தால் நீங்கள் காஃப் ரெமடிஸ் எடுத்துட்டு இருக்கிறதுல எந்த யூஸ்மே கிடையாது. உங்களுக்கு ஆஸ்மேட்டிக் காஃப் இருக்கா இல்லையான்னு எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ளே ஒரு சவுண்ட்ஸ் கொயின் கொயின் ஒரு சவுண்ட் கேட்கும், அப்படின்னு ஒரு இழுக்கிற மாதிரி ஒரு சவுண்ட் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு பிரெத்லெஸ் இருக்கும், சின்ன ஒர்க் பண்ணால் கூட உங்களுக்கு மூச்சு திணற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி அறிகுறி இருந்தால் யூ கேன் யூஸ் ஆர்சனிகம் ஆல்பம். See you next time with another useful info. Until then, bye from Dr. Monalisa John.